ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதையே நமக. குருபெயர்ச்சி பலன்கள் நவம்பர் 2021 முதல் 2022 வரை. வருகின்ற நவம்பர் மாதம் 2021 20ஆம் தேதி அன்று காலை 11:20 மணியளவில், அதாவது மகர ராசியிலிருந்து குரு பகவான் கும்பராசிக்கு அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த பயிற்சி பலன்கள் நான் திருக்கணிதப்படி கணிச்சிருக்கேன். வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா சற்று தேதிகள் முன்ன பின்ன மாறலாம். பஞ்சாங்கப்படி நாள் நேரம் முன்ன பின்ன இருந்தாலும் ஆனால் நடக்கக்கூடிய பலன்கள் ஒண்ணுதான். சிம்ம ராசி காலபுருஷனின் 5வது ராசி. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சற்று தனிமையை விரும்பக்கூடிய ராசி அன்பர்கள். ஏன்னா இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரம் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய உருவம் பார்த்தீங்கன்னா கம்பீரமாகவும் கர்ஜிக்கும் தோரணையோடு இருப்பாங்க. அதிகப்படியாக கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர்களை தேடியும் கௌரவம் வரும். இத்தகைய நிலைப்பாடில் இந்த வரக்கூடிய குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா இயல்பாகவே ராசிக்கு 5, 7, 9 குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ராசி அன்பர்களுக்கு கோச்சார ரீதியாக குரு பலம் கிடைக்கும். அந்த வகையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அதனால் உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பலம் கிடைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நன்மை தரக்கூடிய கிரகமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நன்மை தரக்கூடிய கிரகம். சூரியனுக்கு, உங்களது ராசிநாதன் சூரியனுக்கு குரு பகவான் மிக நெருங்கிய நண்பர். பாவக ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா ராசிக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டு அதிபதியும் கூட. அப்போ அதனால உங்களது ராசிக்கு குரு பகவான் நன்மை தரக்கூடிய கிரகம். ராசிக்கு 7ஆம் வீடு சார். 7ஆம் வீடு என்பது பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். அப்போது நீண்ட நாட்களாக சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணமாகாமல் இருந்தால் இப்போது உங்களுக்கு இந்த கோச்சார பலத்தால் உங்களுக்கு திருமணம் கைகூடும் வாய்ப்பு மிக மிக அதிகம். அப்போது நீண்ட நாட்களாக வரன் ஏதும் செட் ஆகலை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு பலத்தால் உங்களுக்கு திருமணம் கைகூடும் அமைப்பு இருக்குது. இவர் பயணிக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, அதாவது அவிட்ட நட்சத்திரம் 3, 4 பாதங்களை சஞ்சரிக்கிறார். சதயம் 1, 2, 3, 4 பாதங்கள்லையும், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள்லையும் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ அவிட்ட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயை வந்து உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியும் கூட, அதாவது 4, 9 கூடியவர். அந்த வகையில் வண்டி, வாகனம், வீடு, சொத்து, மனை இவை சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பயிற்சியில் இருக்குது. பூமி, மனை, டிராவல்ஸ் இண்டஸ்ட்ரி, ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரி இது சார்ந்த விஷயங்களில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த முதலீடுகளையும் அதிகப்படுத்துவீர்கள். தொழிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக அமையும். 7ஆம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா வங்கியை குறிக்கும் பாவகம். அந்த பாவகத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாட்களாக ஏதேனும் வங்கியில் கடன் வந்து எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தால் உங்களுக்கு அந்த கடன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் புதிய பார்ட்னர், தொழிலில் புதிய பார்ட்னர் வந்து வருகை இருக்கும். 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல நம்பிக்கையான தொழில் பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்போ இந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. அப்போது குரு பகவான் பார்த்தீங்கன்னா தான் சஞ்சரிக்கும் ராசியை காட்டிலும் பார்க்கும் வீட்டுக்கு பலனை இன்னும் அதிகப்படுத்துவார். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5, 7, 9ஆம் பார்வையாக ராசிக்கு மிதுன வீட்டை பார்க்குறார். 5ஆம் பார்வையாக உங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொழில் விருத்தி உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகிறது. உத்தியோகத்தில், குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா புதிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகிறது. லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குரு என்பவர் பார்த்தீங்கன்னா தனகாரகன், பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ 11ஆம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபம். அப்போது ஒரு பொருளாதார கிரகம் 11ஆம் இடத்தை பார்க்கறது இன்னும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும். 7ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 11ஆம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க. காரிய வெற்றியை குறிக்கும். நீண்ட நாட்களாக ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அந்த காரியம் இப்போது வெற்றி அடையும். குரு பார்த்தால் கோடி நன்மை, இந்த பழமொழி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்குறார். குரு என்பவர் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் இருக்க பெரியவங்களையும் குறிக்கும். அப்போது உங்களுடைய முயற்சிக்கு பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும்.
கணவன் மனைவி இடையே நிறைய சண்டை சச்சரவு இருக்குது சார், அது இப்போ சரியாகும். குரு பார்வைக்கு அப்புறம் கணவன் மனைவி இடையே இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் சரியாகி குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒற்றுமை நிலவும். குரு பகவான் பார்த்திங்கன்னா அதாவது கௌரவத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம்னு சொல்லிட்டேன். சூரியனும் பார்த்திங்கன்னா கௌரவத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம் தான். அப்போது ராசியை குரு பார்க்குறதுனால உங்களுக்கு கௌரவம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து அனைத்தும் கிட்டும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்திங்கன்னா பதவி உயர்வு கிட்டும். அதே நேரத்தில் வேலை செய்கிற இடத்துல ஒரு நல்ல மரியாதை உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அடுத்து குரு பகவான் பார்த்திங்கன்னா கும்ப வீட்டிலேருந்து அவருடைய 5ஆம் பார்வையாக மிதுன வீட்டை பார்க்குறார், 7ஆம் பார்வையாக சிம்ம வீட்டை பார்க்குறார். அதற்கடுத்து 9ஆம் பார்வையாக துலாம் வீட்டை பார்க்குறார். அந்த துலாம் வீடு பார்த்திங்கன்னா உங்களது ராசிக்கு 3ஆம் வீடு தைரிய வீரிய ஸ்தானம். குரு பகவான் பார்த்திங்கன்னா தைரியஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால, அதாவது பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம்ங்கிறதுனால, அதாவது உங்களுக்கு பொருளாதார உயர்வு உயர உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். இளைய சகோதர ஸ்தானத்தை, அதாவது 3ஆம் இடம் என்பது பார்த்திங்கன்னா இளைய சகோதர சகோதரி ஸ்தானமும் கூட. அப்போ குடும்பத்தில் உங்களுக்கு இளையவர்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் கைகூடும் அமைப்பு, அவங்களுக்கு சுபகாரியங்கள் நடத்தி வைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. 3ஆம் இடம் என்பது பார்த்திங்கன்னா இடமாற்றத்தை குறிக்கும். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு இடமாற்றங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். உத்தியோகத்தில் ஏற்கனவே இருக்கிற இடத்துல பயங்கர ப்ரெஷர் சார், இருக்கிற இடத்துல வந்து ஒரு நல்லதொரு உயர்வு இல்லை அப்படின்னா இப்போது உங்களுக்கு இடமாற்றம், நீங்கள் விரும்பிய இடமாற்றம் உங்களை தேடி வரும். 3ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறதுனால உங்களுக்கு வரக்கூடிய தகவல்லாம் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு நல்ல தகவல், உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உண்டு. இந்த நிலைப்பாடு பார்த்திங்கன்னா அதாவது நவம்பர் மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் 2022 வரைக்கும் பார்த்திங்கன்னா கும்ப வீட்டில் வந்து குரு பகவான் சஞ்சரிப்பார். அதுக்கப்புறம் அதிசாரம்னா அட்வான்ஸ் டிரான்சிட்னு சொல்லுவாங்க. அதிசாரமாக மீன ராசிக்கு குரு பகவான் செல்கிறார். மீன ராசியில் குரு பகவான் ஆட்சி என்ற நிலை அடைகிறார். ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மை தரக்கூடிய கிரகம், உங்களது ராசிக்கு நட்பு கிரகமும் கூட. அத்தகைய குரு பகவான் ஆட்சி பெற்று 5ஆம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நிறைய சுப விரயங்கள் நடக்கும். 12ஆம் இடம் என்பது பார்த்திங்கன்னா அதாவது விரயஸ்தானமும் கூட, அதே நேரத்தில் முதலீடு ஸ்தானமும் கூட. அப்போது இங்கே குரு பகவான் பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீண்டகால தேவைக்கு ஒரு முதலீடு செய்யக்கூடிய பொருளாதாரத்தை வந்து கொடுப்பார். அடுத்த நிலையாக பார்த்திங்கன்னா மீன ராசியிலிருந்து 7ஆம் பார்வையாக உங்களது ராசிக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். வருமான ஸ்தானமும் கூட. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள்லாம் மறைந்து உங்களுக்கு பொருளாதார உயர்வு திருப்திகரமாக இருக்க போகிறது. கோச்சார ரீதியாக பார்க்கும்போது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி மிக அற்புதமான பலனை தரப்போகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அப்படி இருக்க போகிறது. நமது சேனலை முதல் முறை பார்ப்பவர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். நன்றி, வணக்கம்.